ஹாய் விவர்ஸ், சவுத் டியூப்ல நம்ம இப்போ பார்க்க போற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் சிட்டி ரயில்வே ஸ்டேஷனை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ என்னென்ன பேசிக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அவைலபிள், அது எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம இந்த வீடியோல கவர் பண்ணிடலாம். இது எங்க அமைஞ்சிட்டு இருக்குன்னா, மெஜஸ்டிக் அப்படின்ற பகுதியில் அமைஞ்சிட்டு இருக்கு. இந்த ரயில்வே ஸ்டேஷன் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான டிரான்ஸ்போர்டேஷன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. மெட்ரோ, பிஎம்டிசி பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே க்ளோஸ்ல தான் இருக்கு. இதான் அந்த ரயில்வே ஸ்டேஷனோட நுழைவாயில், முதல்ல அந்த என்ட்ரன்ஸ்ல இருக்கிற ஹாலு. நம்ம இந்த இடத்துல தான் வந்து உங்களோட அட்வான்ஸ் புக்கிங் எல்லாமே வந்து இங்க பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ மெயின் ஏரியா வந்து நிஜமாவே ரொம்ப நீட்டா கிளீனா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் கிளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். அந்த ஹைஜெனிக் அப்படின்றது என்ட்ரன்ஸ்ல நிஜமாவே நீட்டா இருந்தது. நிறைய டிராயிங் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஆர்ட் ஒர்க் எல்லாமே வால்ல பண்ணியிருந்தாங்க. அதுவும் பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஸோ இதுதான் அந்த ரயில்வே ஸ்டேஷனோட எக்ஸிட். ஸோ உள்ள போய் பாத்தீங்க அப்படின்னா நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே வந்து நிறைய பிளாஸ்டிக் அது இதெல்லாமே அங்கங்கே இருந்துச்சு. ஸோ உள்ள போடுறது நம்மளோட தப்பு தான். பட் இருந்தாலும் அதை வந்து கிளீனா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய ஸ்மால் ஷாப்ஸ் எல்லாமே இருந்தது. பாத்ரூமா இருக்கட்டும், டாய்லெட்டா இருக்கட்டும், அதுக்கப்புறம் லக்கேஜ், கிளாக் ரூம், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஏசி வெயிட்டிங் ரூமும் இருக்குது, நார்மல் வெயிட்டிங் ரூமும் வச்சிருக்காங்க. இங்கதான் நம்ம வந்து அன்ரிசர்வுக்கு பண்ற செக்ஷன் வந்து தனியா வச்சிருக்காங்க. ஸோ நீங்க அந்த ஜெனரல் கோச்ல போனோம்னா இங்க வந்துதான் நம்ம புக் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த எஸ்கலேட்டர் ஆல்மோஸ்ட் எல்லா பிளாட்ஃபார்ம்லயும் வச்சிருக்காங்க. ஸோ பெங்களூர் சிட்டி ரயில்வே ஸ்டேஷன்ல 10 பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதுல ஆல்மோஸ்ட் எல்லா பிளாட்ஃபார்ம்லயும் எஸ்கலேட்டர் ஃபிட் பண்ணிடுறாங்க. பட் எல்லாம் ஒர்க் ஆகுதா அப்படின்றதான் கொஸ்டின். ஸோ ஒரு சில எஸ்கலேட்டர் வந்து நம்ம இப்ப பார்த்தா தெரியும் இது ஒர்க் ஆகல. அதே மாதிரி ஒரு சிலது வந்து மேல போறது ஒர்க் ஆகுது, கீழே இறங்கும் போது ஒர்க் ஆகல. சிலது வந்து கீழே இறங்கும் போது ஒர்க் ஆகுது. இதை பாத்தீங்கன்னா தெரியும், கீழே ஒர்க் ஆகுது, பட் மேலதான் நமக்கு முக்கியமான தேவை. ஸோ அங்க ஒர்க் ஆகல. அந்த மாதிரி ஒரு சில எஸ்கலேட்டர் சூழ்நிலைகள் இருந்தது. இதான் வந்து அந்த மேல இருந்து பார்க்கும்போது ரயில்வே ஸ்டேஷன் நிஜமா பியூட்டிஃபுல்லா இருந்தது. அந்த 10 பிளாட்ஃபார்மும் அதுல வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 6 பிளாட்ஃபார்ம்ல ட்ரெயின் நின்றுட்டு இருக்கும்போது பாக்குறதுக்கு பியூட்டிஃபுல் தான். ஸோ ஒரு சில ட்ரெயின் வந்து இங்க இருந்து மைசூருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பிளாட்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி, பட் இன்னும் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பிளாட்ஃபார்ம் பத்தாதனால ஆல்மோஸ்ட் எல்லா மேஜர் சிட்டிக்குமே உங்களுக்கு இங்க இருந்து ட்ரெயின் இருக்கு. சென்னையா இருக்கட்டும், மும்பை, டெல்லி, யூனோ கொல்கட்டா, இந்த மாதிரி எல்லா பிளேஸுக்குமே ட்ரெயின் பெங்களூர் சிட்டில இருந்து இருக்கு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லலாம். பட் ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னும் டேக் கேர் எடுத்துக்கணும். இன்னும் கொஞ்சம் ஹைஜீனிக்கா கிளீனா இருந்தா ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கு முன்னாடி வைக்கப்பட்டிருக்க ஒரு பேசிக் அந்த பழைய இன்ஜின் வந்து ஒரு முன்னாடி வச்சிருக்காங்க அந்த ரயில்வே ஸ்டேஷனோட ஆப்போசிட்டா தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. இண்டிபெண்டன்ஸ் டே நமக்கு எல்லாருக்கும் தெரியும் நாளைக்கு. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணும் விதமா இதுதான் அந்த அண்டர் பாஸ், நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போற பாதை அப்படின்றது. அதுல வந்து நிறைய பிளாக் எல்லாம் வச்சு நிஜமாவே சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அதை பாக்குறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ ஒட்டுமொத்தமா பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன்ல உங்களுக்கு பேசிக் தேவை எல்லாமே இருக்குது. செக்யூரிட்டி அந்த மாதிரி விஷயங்கள் எந்த பயனும் இல்லை. இதுதான் ஆக்சுவலி அதோட நுழைவாயில். ஆப்போசிட்ல வந்து உங்களுக்கு பிஎம்டிசி பஸ் ஸ்டாண்டு. இதுல இருந்து அப்படியே நம்ம உள்ள போனோம்னா ரொம்ப எளிமையா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட முடியும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா கமெண்ட்ல பதிவிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் எதாவது இருந்தாலும் கமெண்ட்ல பதிவிடுங்க. ஸோ அது வந்து பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா உதவியா இருக்கும். தேங்க்யூ, பாய்.